ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் குட்டீஸுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்ப டேஸ்டியான சீஸி பிரெட் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 3 முட்டைகளை உள்ளே உடச்சி சேர்த்திக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்திக்கிங்க. இது எல்லாத்தையுமே நல்லா பீட் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பும் பெப்பர் எல்லாமே ஈக்குவலாக முட்டையோடு கலந்து விடுற மாதிரி நல்லா வைப் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இனி நம்ம பிரெட் ஆம்லேட் செய்ய ஆரம்பிச்சிக்கலாம். ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. பேன் முழுக்க இந்த எண்ணெய் படுற மாதிரி எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டுங்க. நாம் பீட் பண்ணி வச்சுருக்கிற முட்டை கலவையை உள்ளே சேர்த்திக்கலாங்க. முட்டையும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறங்க 2 பிரெட் ஸ்லைசஸை மேலே வச்சு விட்டுக்கலாங்க. இது நீங்கள் வீட் பிரெட்டும் கூட யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி நார்மல் பிரெட்டு தாங்க யூஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே டாப்பிங்ஸ் பார்த்திங்கன்னா செஸ்வான் சட்னி யூஸ் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா ஸ்பைஸியாக இருக்குங்க, நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் செஸ்வான் சட்னி இல்லைன்னா நீங்கள் நார்மல் டொமேட்டோ கெச்சப்பும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு மேலே ஒரு பீஸ் அளவுக்கு சீஸை துருவி சேர்த்திக்கிறேங்க. பொதுவாக குழந்தைங்க சீஸை இந்த மாதிரி ப்ரெட்டில் போட்டு கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் சீஸஸ் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்திக்கிங்க. இப்போ இதை திருப்பி போடாமல் அப்படியே 2ஆக மடித்து விட்டுருங்க. மடித்து விட்டுட்டு அப்படியே ஒரு லிட்டை போட்டு 1 நிமிஷம் போல் வேக விட்டுருங்க. உள்ளே இருக்கிற சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகணுங்க. இப்போ இந்த சைடு வெந்ததுக்கப்புறங்க மறுபடியும் ஆப்போசிட் சைட்லேயும் திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சீஸி பிரெட் ஆம்லேட் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போவுமே இட்லி தோசை கொடுக்குறதுக்கு பதுவாக ஒரு நாள் இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுக்கலாங்க. இது நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்ல ஒரு குயிக்கான ரெசிபி தாங்க. இது நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் கூட கொடுத்து விடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் குட்டீஸ் கிட்ட கேட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. தேங்க்யூ.